हरे कृष्णा। इसका ऑडियो वीडियो क्लियर है कमला जी? क्लियर இருக்கு மல்காஜி. थैंक यू. हरे कृष्णा. ISKCON மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாப்டர் 17 படிக்க போறோம். இன்னைக்கு டே 17 அண்ட் சாப்டர் 17 படிக்க போறோம். அதுக்கு முந்தி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ISKCON மங்களூர்ல இருக்குது, ராதா கோவிந்த் டெம்பிள்ல இருக்கிற டேட் இது. ஓகே, நமோ விஷ்ணுபதாய कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी नीति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाद पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः. नम पंकजनाभाय नम पंकजमालिने नम पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानांजन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு படிக்கிற சாப்டர் ஸ்ரத்தா த்ரய விபாக யோகா, விசுவாசத்தின் பிரிவுகள், அதாவது டிவிஷன் ஆஃப் ஃபெய்த். இத்தனால நேற்றுக்கெல்லாம் தெய்வ அசுர அது பார்த்தோம், தெய்வ குணங்கள் அசுர குணங்கள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம். இன்னைக்கு ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம், விசுவாசத்தின் பிரிவுகள். ஸோ நேற்றுக்கு ஒவ்வொரு மனிதனும் இருக்கும் தெய்வீக அசுர குணங்களின் பகுப்பாய்வு தான் 16ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம்னு நேற்றுக்கு படித்தோம். அசுர குணங்களில் கொண்டுள்ளோர் சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் மனம் போனபடி வாழ்ந்து கீழ்நிலை பிரிவியும் பௌதிக பந்தத்தையும் பிரிகிறார்கள். ஆனால் தெய்வீக குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களில் அதிகாரத்தன்மையை ஏற்று வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து படிப்படியாக ஆன்மீக பக்குவத்தை அடைகிறார்கள் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு 17ல பௌதீக இயற்கையின் முக்குணங்களுக்கு தகுந்தாற் போல் தோன்றக்கூடிய 3 வகையான நம்பிக்கை உண்டு. ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலும் நம்பிக்கை உள்ளவர்கள் செய்யும் செயல்கள் நிரந்தரமற்ற பௌதீக விளைவுகளையே நல்கின்றன. ஆனால் சாஸ்திர கோட்பாடுகளின்படி சத்துவ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் இதயத்தை தூய்மைப்படுத்தி பகவான் கிருஷ்ணரின் மீது தூய நம்பிக்கையும் பக்தியும் கொடுக்கின்றன. டிவிஷன் ஆஃப் குணா அண்ட் கர்மா பார்த்தோம். இன்னைக்கு டிவிஷன் ஆஃப் ஃபெய்த், நம்பிக்கை விசுவாசத்தை பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு படிக்கிற சாப்டர் என்ன? ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம், நம்பிக்கையின் 3 பிரிவுகள். முக்குணங்களில் உணவு, தியாகம், தவம், தானம், இதெல்லாம் 3 குணங்கள் என்னென்ன? சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம். அதுல அவ ஒருத்தர் சாப்பிடுற உணவு எப்படிப்பட்ட உணவு சாப்பிடுவா, அவ எதை தியாகம் பண்ணுவா, தவம் அண்டு தானம், அதை பத்தி பார்க்க போறோம். முடிவு ஓம் தத் சத், அதையும் விவரமா படிக்கலாம். சின்ன சாப்டர் தான், 28 ஸ்லோகங்கள் மொத்தம். முதல் ஸ்லோகத்துல அர்ஜுனன் வினவினான். அர்ஜுன உவாச்ச அப்படின்னா அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா? சாஸ்திர விதிகளே ஃபாலோ பண்றதுல சில பேர் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணாம தனக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி பண்ணி அவ கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? 4.30வது ஸ்லோகத்தில் ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டின் முறையில் நம்பிக்கை உடையவன் படிப்படியாக ஞானத்தின் தளத்திற்கு உயர்வு பெற்று அமைதியும் வளமும் உடைய மிக உயர்ந்த பக்குவ நிலையை அறிகிறான் என்று கூறப்பட்டது. 16ஆம் அத்தியாயத்தில்
சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றாதவன் அசுரன் என்றும், சாஸ்திர விதிகளை நம்பிக்கையுடன் பின்பற்றுவன் என்று தேவன் என்றும் முடிவு செய்யப்பட்டது. தற்போதைய கேள்வி என்னவென்றால், சாஸ்திரங்களில் குறிப்பிட்ட சில விதிகளை எவரேனும் நம்பிக்கையுடன் பின்பற்றினால் அவரது நிலை என்ன? அர்ஜுனனின் சந்தேகம் கிருஷ்ணனால் தீர்த்து வைக்கப்பட வேண்டும். Yes, 17.2 படிக்கும். Yes, Mataji. Om Shri Paramatmane Namaha. Atha Saptadashodhyayah. Shraddhatraya Vibhaga Yogaha. Shri Bhagavan Uvacha. Trivida Bhavati Shraddha. Dehinam Sasvabhavaja. Satviki Rajasi Chaiva. தாமசி சேட்டி தாம் ஸ்ருணு. தமரான முழு முதற்களவு கூறினார். முதல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தம்மகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக. புரிஞ்சுட்டா? 3 குணத்திலையும் முழு கடவுள் என்ன சொல்றாரு, அவாவோட ஒத்தொத்தரோட ஆத்மாவுக்கு சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரிதான் நம்பிக்கையும் வளர இதுங்க முடியும். மருந்தனின் மைந்தனி, பல்வேறு இயற்கை குணங்களின் கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனது குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவன் ஆக கூறப்படுகிறான். ஜட இயற்கையினுடன் ஆத்மா தொடர்பு கொண்ட காலத்திலிருந்து அதன் குணங்களுடன் ஆன தனது உறவிற்கு ஏற்ப அவன் பல்வேறு மனோநிலைகளை அடைகின்றான். அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொண்டு அவரது விதிகளுக்கு உட்பட்டு வாழ்ந்தால் இந்த நிலையை மாற்ற முடியும். அதாவது ஒரே குடும்பத்துல 3 சகோதரர்கள், விபீஷணன், ராவணன், கும்பகர்ணன், 3 பேரும் 3 டைப் ஆஃப் குணத்துல இருக்கா. ஒரே குடும்பத்துலதான். ஆனா ஓகே, இது எல்லாரும் என்னென்ன குணத்துல இருக்கான்னு தெரிஞ்சாக்க சொல்லுப்பா பார்க்கலாம். அதாவது விபீஷ்ணர் சத்வகுணம். ஓகே. ராவணர் ரஜோகுணம். கும்பகர்ணர் தமோகுணம். எஸ், தூங்கிருப்போம். சாப்பாட்டு பிரியன், சாப்பிட்டுட்டு தூங்கிட்டே இருக்கும். அதான் அவனோட பத்தி பழமொழி ஒன்று சொல்லுவா இல்லையா, மலமொழிக்கு மகாதேவனுக்கு கதவு ஒரு அப்பளமாம் அப்படின்பா. கதவு ஒரு அப்பளம் அவ்வளவு பெருசு இருக்குமா அவளுக்கு சாப்பாடு பார்த்தாக்க. அந்த மாதிரி சாப்பாடு பிரியன், 2 தூக்க பிரியன். இவன் ராவணன் ஆசைகள் ஜாஸ்தி, விபீஷணன் சத்துவம். ஓகே, ஒரே குடும்பத்துல பிறந்த 3 சகோதரர்களும் விதவிதமா எல்லா குணங்களும் ஒரே வீட்லயே இருக்கு. வாழ்க்கை முறையின் அம்சங்கள். ஆனா முன்னாடி எல்லாம் கேலாக்சியில ஒவ்வொரு இதுலதான் இருக்கும் தனித்தனியா. அப்புறம் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்ல வந்தது. அப்புறம் ஒரே குடும்பத்துல வந்தது. ஒரே குடும்பத்துல வந்ததுக்கு அப்புறமா ஒருத்தருக்கும் தனித்தனியா வர ஆரம்பிச்சு. இப்போ ஒரே மனுஷன்கிட்டயே எல்லா குணங்களும், இந்த கலியுகத்துல ஒரே மனுஷன்கிட்ட சத்துவ குணமும் இருக்கும். காத்தால பார்த்தா சத்துவ குணத்துல இருப்போம், மத்தியானம் பார்த்துன்னா ரஜகுணம், சாயங்காலம் ஆச்சுன்னா தமகுணம். ஒரே ஆள்கிட்டயே 3 குணங்களும் இருக்கு. அப்படின்னு. Yes, 17.4 படிக்க. Yes, Mataji. Ajante swatika devan yaksharaksham rajasaha petan bhutaganam shane yajante tamasa janaha. சத்துவ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். இதை கவனிச்சுக்கோங்க. இதுலதான் நிறைய கேள்வி எல்லாம் வரும். சத்துவ குணத்துல இருக்கலாம் யாரை வழிபடுறா? தேவ குணத்துல வழிகிறார். அப்போ நம்ம எப்படி கோலோக விருந்தாவன் போகலாம்னு நீங்க கேட்கலாம். சத்துவ குணத்துல இருந்தா கோலோக விருந்தாவன் போக முடியாது. அது வரைக்கும் முதல்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு நம்ம சத்துவ குணத்துல இருந்து என்ன ஆகணும், பியூர் சத்துவ குணத்துக்கு போகணும். அதாவது பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நிறைய படிக்க ஆரம்பிக்கணும். படிச்சு பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த பியூர் சத்துவ குணம்னா என்ன, சுத்த சத்துவம். அந்த நிலைக்கு வந்தாச்சுன்னா பகவான் நமக்கு நண்பர்ல இருந்து பக்தனாக ஆகிவிடுவார். அப்படி அந்த மாதிரி வந்தாச்சுனாக்க நமக்கு கோலோக பிருந்தாவன் அந்த ஸ்டேஜுக்கு. அது வரைக்கும் நம்ம தேவர்களை வழிபடுறவர்கள் தேவலோகத்துக்கு தான் போவோம். அங்க போயிட்டு நம்ம பண்ண பாவப்படிங்களை அனுபவிச்சுட்டு மறுபடியும் மறுபிறப்பு உண்டு. ஆனா நம்ம சத்துவ குணத்துல மேக்சிமம் இருந்துட்டோம். அதனால நமக்கு என்ன பண்ணுவார் பகவான், நமக்கு கொடுக்குற பிறவி அடுத்த பிரிவின்னு ஒண்ணு கொடுக்கறச்சே
அதை ஒரு நல்ல இடத்துல, நல்ல குடும்பத்துல, செல்வந்தன் வீட்டுல, இல்லைன்னா அவனுக்கு நல்ல எல்லாம் வைஷ்ணவ குடும்பத்துல அந்த மாதிரி அந்த குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்த உடனே அது மறுபடியும் எல்லாத்தையும் பண்ணி அடுத்த செயலில் நிறைய புண்ணிய செயல்களையும் அது அடுத்தது பியூர் சத்துவகுணத்துக்கு அவெல்லாம் செய்யறது அந்த லெவலுக்கு போயிடும் அது. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களையும் வழிபடுகிறார்கள். சமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகிறார்கள். சாஸ்திர விதிகளை நன்கு அறியாத அல்லது நம்பிக்கை இல்லாத நபர்கள் ஜட இயற்கையின் குணங்களில் தங்களுடைய குறிப்பிட்ட நிலைகளுக்கு ஏற்ப பல்வேறு விஷயங்களில் வழிபடுகின்றனர். சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் தேவர்களையும் வழிபடுவார்கள். தேவர்கள் என்றால் பிரம்மா, சிவன் உட்பட இந்திரன், சந்திரன், சூரிய தேவன் போன்றவர்களை குறிக்கும். அது போலவே ரஜோகுணத்தில் அசுரர்கள் வழிபடுகிறார்கள். சத்துவகுணம்ங்கிறது சாஸ்திரத்தின் படியானது, கடமையாக செய்வது, வெகுமானம் எதிர்பார்க்காமல் செய்வது. நமக்கு ரிசல்ட் இதுவாக நிறைய பைசா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்காம செய்வோம். பிரைஸ் கிடைக்குமா, கிஃப்ட் கிடைக்குமா அப்படின்லாம் எதிர்பார்க்காம செய்யறதுதான் சத்துவகுணம். நம்ம எல்லாரும் ரஜோகுணத்துல தான் இருக்கோம். ரஜோகுணம் பௌதிக லாபத்துக்காக செய்வது, தற்பெருமைக்காக செய்வது. சமோ குணம் கீழ்கண்டவை இல்லாமல் செய்யப்படுது. சாஸ்திரங்கள் என்பது இருக்காது, பிரச்சார விநியோகம் இருக்காது, பிரசாத விநியோகம் அதுவும் இருக்காது, வேத மந்திர பாராயணமும் இருக்காது, பூஜாரிகளுக்கு தட்சணை அதுவும் இருக்காது, நம்பிக்கையும் இருக்காது. இந்த அஞ்சு பாயிண்ட்டும் இல்லாத இருந்தாக்க அவ தமோகுணம். ஓகே. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களுக்கு தற்பெருமையுடனும் அகங்காரத்துடன் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். அசுரர்கள்லாம் இப்ப இந்த இடத்துல பக்கத்துல யோகா பண்றேன்னு தலையை பூமி காட்டில பிடிச்சி பண்ணுறேன். இதெல்லாம் யோகாவும் இல்லை. இதெல்லாம் தமோ குணத்துக்காக தான் பண்ணுவான். இவன் மலையை தூக்குறேன்னு சொல்லிட்டு மலையை தூக்குறான். மலையை இவனாலாம் தூக்க முடியுமா? நான் சாது தான், நான் எல்லாம் பண்ண முடியும் நான் அப்படின்னு தூக்கி பார்க்குறான். ஒன்லி கிருஷ்ணர் கேன் லிஃப்ட். அதுவும் எப்படி கோவர்த்தன மலையை எப்படி தூக்கினார்? தன்னுடைய இடது கை சுண்டி விரலால தூக்கினார். 7 நாளைக்கு 7 பகல் 7 ராத்திரி இந்த கையிலேயே பிடிச்சிட்டு இருந்தார். அது மாதிரி பண்ணா பகவான் சொல்றோம். அந்த மாதிரி யாராலையும் பண்ண முடியாது. அதுதான் எங்க இருக்குது. அசுரர்கள். அடுத்தது 17.8 ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசம் உள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. சத்துவகுணத்தில் இருக்கலாம் எப்படி சாப்பிடுவா? அவன் ஆரோக்கியம், சுகம் எல்லாம் அதுக்காக பலம் எல்லாத்துக்கும் திருப்தியா இருக்கணுங்கிறதுக்காக அவன் சாப்பிட்ற ஃபுட்டே நல்ல ஹெல்த்தி ஃபுட் தான் சாப்பிடுவான். சத்துவகுணத்தில் பிரியமானவை இந்த மாதிரி உணவுகள் தான். அவன் மிச்சம் இருந்ததுன்னு வச்சுக்குவோம், கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் அது ஜாஸ்தியாகவே இருக்கும். அப்புறம் இதயத்திற்கு இதமளிப்பதாக இருக்கும். அதெல்லாம் இந்த பக்கத்துல இருக்கிற படத்துல வாழை இலையில எல்லா சாப்பாடும் போட்டுருக்கு இல்லையா? இந்த பக்கம் ஊறுகாய் அந்த உப்பு ஏன் இந்த பக்கம் வச்சிருக்கு? இலையின் நுனி பக்கம் வச்சிருக்கு. எப்போதுமே இலை போடும்போது இந்த நுனி சின்னதா இருக்கு இல்லையா, அது இந்த லெஃப்ட் சைட்ல தான் வரும் பரிமாறும்போது. அவங்க முன்னாடி வச்சுக்கச்சு இது இந்த பக்கம் பாக்கி இருக்கிற எல்லாம் இருக்கு இல்லையா, கட் பண்ணிட்டோமே அதெல்லாம் அதுக்கு பேரு ஏழுன்னு பேரு. இந்த பக்கம் இருக்கிற இந்த நுனிகள் எல்லாம் இப்படிதான் கல்யாணத்துல எல்லாம் சாப்பாடு போடும்போது 99% இந்த மாதிரி நுனிகள் தான் சாப்பாடு போடுவேன். அப்ப போடும்போது உப்பை ஏன் உப்பும் ஊறுகாயும் இந்த சின்னதா இருக்கிற இடத்துல போட்டுக்கலாம். ட்ரை பண்ணுங்க. காயத்ரி மாதாஜி, வினோத் பிரபுஜி. எஸ் பிரபுஜி, ட்ரை பண்ணுங்க. ஏன் உப்பு ஊறுகாயெல்லாம் இந்த பக்கம் இருக்கு, அந்த பக்கம் பார்த்தாக்கா வெஜிடபிள்ஸ் எல்லாம் அந்த இதெல்லாம் அப்படி வச்சிருக்கா. அப்புறம் ஸ்வீட்டு, வாழைப்பழம் அதெல்லாம் இந்த பக்கம் நுனியில ஏன் வச்சிருக்கா, அந்த பக்கம் ஏன் பரிமாறக்கூடாது? இதெல்லாம் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அந்த காலத்துல பரிமாறத்துக்கு உண்டு. பரிமாறும் போது எப்படி பரிமாறணும்? தயிர் பச்சடி ரைட் ஹேண்ட் சைட்ல தான் டாப் கார்னர்ல பரிமாறணும்.
பக்கத்துல தயிர் பச்சடி, பக்கத்துல ஸ்வீட் பச்சடின்னு போடுவோம். அதுக்கப்புறம் கோசும்பள்ளின்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரை கறி, அதாவது கொத்தரங்காய் கறி, பீன்ஸ் கறி, கேரட் கறின்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் அவியல் இல்லாட்டா கூட்டு அப்படின்னு வரிசையா அந்த ஆர்டர்ல தான் பரிமாறுவாங்க. அதுக்கு வந்து அந்த இடம் இருக்கும். அந்த மாதிரி இடம் கொடுத்துருக்குச்சு. இந்த உப்புக்கும் ஊறுகாய்க்கும் இந்த லெஃப்ட் கார்னர்ல ஏன் கொடுத்துருக்காங்க சொல்லி பார்க்கலாம், தெரியுமா? அதை வந்து சொல்றேன். அது வந்து இந்த நுனி இலையில இந்த பக்கம் எப்படி இருக்கு, இலை பெருசா பிராடா இருக்கு, நுனி இலையில இலை வந்து சின்னதா போயிடுச்சு. அந்த மாதிரி அது கொஞ்சமா தான் நம்ம சாப்பிடணும். நம்மள சாப்பாட்டுல இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நம்ம நிதானமா தான் சாப்பிடணும். நிறைய போய் சாப்பிடலாம். இந்த பக்கம் இருக்கிறத கொஞ்சம் கூட சாப்பிட்டாக்க கட்டு இன்னும் கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை. புரியுதா? இந்த அப்பளம் வரைக்கும் இந்த ஏரியா வரைக்கும் நம்ம நிதானமா தான் சாப்பிடணும். 2வது வட்டிலாம் நிறைய கேட்டு சாப்பிடக்கூடாது. ஓகே? அதுவும் எஸ்பெஷலி உப்பு அண்ட் ஊறுகாய் லெஃப்ட் கார்னர்ல டாப் மோஸ்ட் இருக்கும். அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் உபயோகப்படுத்தாம இருக்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் இதை போட்டுருக்கு. யாரும் வச்சு பண்ணாம இருப்பாரா? சத்துவ குணத்துக்காரெல்லாம். ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி புரிஞ்சுட்டா அந்த இது என்னன்னு. அதனாலதான் நுனி இலையில பரிமாறும் போது பார்த்து பரிமாறுவாங்க. ஸ்வீட்டு, இந்த எண்ணெயில பண்ண ஐட்டம் தான், வடை இடையெல்லாம் இந்த பக்கம் வைப்பாங்க. நிறைய சாப்பிடாதீங்கோ, கொஞ்சமா சாப்பிட்டா போடுங்க. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நல்லா சாப்பிடலாம். ஓகே? இது நானா என்னோட இது எனக்கு தெரிஞ்ச நாலேஜ்ல நான் சொல்லி தந்துருக்கேன். ஆனா 2-3 பேரை கேட்டேன், கரெக்ட் இருந்தாங்க ஊர்ல. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசம் உள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதயமளிப்பவையாக உள்ளன. ஓகே, இந்த சாத்து மேல ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துட்டு வந்து நெய்யை விடுவாங்க. அவ்வளவுதான் விட்டுக்கணும், சும்மா கொழுப்பு சத்துக்காக துளி பேருக்கு. நம்மளாம் என்ன பண்றோம், எடுத்து வீட்டுல நெய்யை காய்ச்சி வச்சோம்னாக்க 2 ஸ்பூன் 3 ஸ்பூன்லாம் போட்டுருவோம். அதெல்லாம் அவசியம் கிடையாது. உணவில் முக்குணங்கள். சத்துவ குணம் வந்து ஃபுட்டு வந்து நிறைவானது, சார்புள்ளது, மகிழ்விக்கிறது. அந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டோம்னாக்க நமக்கு என்ன, அதுக்கு ரிசல்ட் என்ன கிடைக்கும்? நெடிய வாழ்நாள், நிறைய நாளைக்கு நம்ம இருக்க முடியும். நிறைய நாளைக்கு இருக்கிறதுங்கிறது இப்போ இம்பார்ட்டன்ட் இல்லை. இருக்கிறச்சே வியாதி வச்சு இல்லாம இருக்கணும். மற்றவங்களுக்கு ஹெல்ப் இல்லாம நம்மளே எல்லா காரியத்தையும் பண்ணிக்கிற மாதிரி இருந்தா நெடு நாட்கள் கையிலையும் காசு பணமும் இருக்கணும். அதுவும் இருந்தாக்க நெடிய வாழ்நாள் வாழ முடியும். வாழறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். உங்களுக்குன்னு தங்கறதுக்கு இடம் இருக்கணும், உங்களுக்கு வீட்டில் வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்கணும். எல்லாம் அந்த என்ன வயசான இருந்தவங்களுக்கு எல்லாம் நம்ம இருந்துட்டு போகலாம். உனங்களுக்கு தூய்மைப்படுத்துகிறது. பலம், நோயின்றி இருத்தல், மகிழ்ச்சி. நோய் கிடையாது அவளுக்கு, சத்துவ குணத்துக்காரர்களுக்கெல்லாம் எல்லாம் அவள் சாப்பிட்ற ஃபுட்டு அவளை கரெக்டாக பார்த்து சாப்பிட்றதுனால நோயின்றி இருக்க முடியும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இதுதான் சத்துவ குணத்துக்கு. அதே மாதிரி தீவிர குணம், ரஜோகுணத்துக்கு தீவிர குணம்னு சொல்றாரு. கசப்பு, புளிப்பு. அவள் சாப்பிட்றதுல என்ன ஆசைப்படுவா? கசப்பா இருக்கிற ஐட்டம், புளிப்பா இருக்கிற ஐட்டம், இதெல்லாம் பானிபூரி, அந்த மாதிரி உப்பு உரப்பமா இருக்கிற ஐட்டம் சாப்பிடுவாள். சூடு, அவள் சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் சுட சுட ஹாட் தான் சாப்பிடுவாள். உரப்பு, எரியிற ஐட்டம், எரியுதுன்னா அது வந்து மிளகா ஜாஸ்தியா இருக்கும், ஹாட் ஸ்பைசியா, அந்த மாதிரி இருக்கிற ஃபுட்டு தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்றதுனால என்ன ஆகும்? துன்பம், துயரம், மருத்துவமாக தான் இருக்கும். அது சாப்பிட்றச்சே நல்லா இருக்கும். அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த வயிற்றுக்குள்ள போய் ஜீரணமாகும் போது வயிறுலாம் எரியிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும், வயிற்றுக்குள்ள புண்ணு வரும். அப்புறம் அதெல்லாம் கண்டினியூஸாக அதே மாதிரி சாப்பிட்டுச்சு அது அல்சரில் கொண்டு போய் முடியும். அந்த அல்சரில் கொண்டு போய் போயினாலும் டாக்டர்கிட்ட போவோம், ஹாஸ்பிட்டலில் எப்படி பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பா. இதெல்லாம் அவசியமா. அதனால துயரம் தான் மிச்சம். இது வியாதி தான் வாழ்க்கை எப்போதுமே தீவிர குணத்துக்கு, ரஜோ குணத்துக்கு. ஓகே, நம்ம அதில் தான் இருக்கோம், ரஜோ குணத்துல தான். நம்ம மெதுவாக சத்துவ குணத்துக்கு மாறணும். அதனால இப்பெல்லாம் நாங்கள்லாம் வந்து மாசத்துல ஒரு நாளைக்கு மட்டும்தான் இந்த ரஜோ குணத்துல வரும், பாக்கி நாள்லாம் சத்துவ குணத்துக்கு வரணும்னு மாற்றிட்டு வரோம். பட் வந்து நாயை வந்து நாக்கை வந்து அடக்க முடியல. அதுக்கு என்ன பண்ணுறது? உப்பு உரப்பமா போன்ட்டுருக்கு. நமக்கு புளி போட்டு சாம்பார்ல எல்லாம் புளி போடலைன்னா நம்மளால சாப்பிட முடியுது. என்ன கொஞ்சம் மோர புளி போட்டு சாப்பிட்டா மாதிரி இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறான்? அதனால மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம மாற்றிட்டு வரணும். ஓகே, அறியாமை. 3வது குணம் தமோ குணம், சுவையற்றது. அவள் சாப்பிட்றதெல்லாம் சுவையே இருக்காது. எந்த ஃபுட்லையும் அழுகி போனது, ஊசி போனது அவள் தான் அவள் சாப்பிடுவாள். தீண்டத்தகாதது அப்படின்னாக்க நான்வெஜ்ஜு, அதைத்தான் அவள் சாப்பிடுவாள். அதனால விளைவு என்ன? நோய் தொற்று. அதனால அவளுக்கு டிசீஸ் எப்போதும் இருந்துட்டே இருக்கும், நோய் ஜாஸ்தியா இருக்கும், மாசுபடுத்தும், இளமையில் மரணம். சீக்கிரமா சின்ன வயசுலயே குடியெல்லாம் குடிச்சுட்டு
இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டாக்க என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக இளமையில் மரணம் உண்டு. Yes, 17.9 படிங்க கமலஜி. கட்வ லவணாத் புஷ்ண தீக்ஷண ரூக்ஷ விதாகின ஆஹார ராஜசக்ஷேஷ்ட துக்க சோகாமய பிரதாக. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. ஓகே, ரஜோகுணத்துக்காக இது தமோ குணத்துக்காக ஃபுட்டு. அவ இந்த பிரெட் எல்லாம் ஃபங்கஸ் எல்லாம் வந்துட்டு பிறகு இந்த மாதிரி ஃபுட் எல்லாம் தான் எடுத்து சாப்பிடுவான். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்கள், உணவுகள் தமோகுணத்தில் இருப்பதாக மக்களால் விரும்பப்படுகின்றன. ஸோ இதுலயே இந்த ஸ்லோகம் நான் கொடுக்கல. இது ரஜோகுணத்து ஸ்லோகம், இங்கே தமோகுணத்து ஸ்லோகம் 17.8. ஓகேயா? ஸோ இதுக்கு ரஜோகுணத்து ஸ்லோகத்தை நான் வேர்ட் பை வேர்ட் சொல்றேன். கடுனா கசப்பு, ஆம்லானா புளிப்பு, லவணா உப்பு நிறைந்த, லவணம்னா உப்பு இல்லையா தமிழ் சொல்லும். அதி உஷ்ண அப்படின்னா மிகவும் சூடான, உஷ்ணம். தீட்சண காரமான, ரூக்ஷ உலர்ந்த, அதனால்தான் திராட்சை அப்படிங்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? உலர்ந்தது. உள்ளுக்குள்ள இதுல பாயசத்துக்கு பொங்கலுக்கு எல்லாம் போட்டோமே அந்த திராட்சை உலர்ந்து போனது. ரூக்ஷனா உலர்ந்த, விதாகின எரிகின்ற, ஆகார உணவு, ராஜசஸ்ய ரஜோகுணத்தில் இருப்பவனுக்கு இஷ்டா விருப்பமானது, துக்க துன்பம், சோக சோகம், ஆமைய நோய், ஆமைய பிரதா கொடுக்கக்கூடியது. ஓகேயா? அது புரிஞ்சுட்டு இல்லையா? அந்த இடத்துல கட் வம்ல லவணாத் உஷ்ண தீட்சண ரூக்ஷ இதாகின ஆகார ராஜச சேஷ்டா துக்க சோகாமய பிரதா. ஸோ இப்படி வேர்டு பை வேர்டா நீங்க பிரிச்சிருந்தேன்னா அது இந்த கட்டு தனியா அமல. கட்டுனான கடுனாக்க கசப்பு, அமலன்னா என்ன? புளிப்பு. கசப்பு, புளிப்பு, லவணம்னா உப்பு. அப்படின்னு நீங்களா பிரிச்சு படிச்சீங்கன்னா அதுக்கு மீனிங். ஸோ ஸ்லோகம் ஈஸியா பை ஹார்ட் ஆயிடும். ஓகேயா? இது ரொம்ப ரஜோகுணத்துக்கு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. உணவின் நோக்கம் ஆயுளை நீடித்து மனதை தூய்மைப்படுத்தி உடல் பலத்தை வளப்படுத்துவதாகும். உணவில் ஒரே குறிக்கோள் இதுவே. சாப்பிடுவதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்னர் தயாரிக்கப்பட்ட உணவு, சிதைந்த மற்றும் புழுக்கமான உணவு, எச்சங்கள் இருள் பயன் முறையில் இருப்பவர்களுக்கு மிகவும் பிடித்தது. தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. பத்திரம், புஷ்பம், பலம், தோயம் பரமபுருஷ பகவானால் ஏற்றுக்கொள்ளப்படும் பொருள்களில் பக்தியும் அன்புமே தலை சிறந்தது. என்ன இருக்கணும்? பக்தியோட அன்பும் தலை சிறந்திருக்கணும் என்பது உண்மை. இருப்பினும் பிரசாதம் குறிப்பிட்ட விதத்தில் தயாரிக்கப்பட வேண்டும். உணவை களங்கமற்றதாக சுவையானதாக மாற்ற ஒருவன் அதை பரமபுருஷ பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்தல் அவசியம். ஏதோ ஒரு உணவு படிச்சு சத்துவகுணம் சாப்பிடணும் அப்படி இல்லை. நல்லா அதுக்கு வாய்க்கு வெடுக்கிற மாதிரி தான் பண்ணணும். அந்த நல்ல சத்துவம் போடும் ஃபுட்டையும் அதை பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை நம்ம சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு ஸ்லோகத்துல. ஸோ யூ ஆர் வாட் யூ ஈட். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்போம். இந்த பர்கரை சாப்பிட்டாக்க இந்த மாதிரி கொடுக்கும் தான் இருக்கணும். நம்ம வெறும் இந்த கீரை வகைகள், சாலட்ஸ் எல்லாம் சாப்பிட்றவாலாம் பார்த்தா இந்த மாதிரி ஸ்லிம்மா அப்படி இந்த மாதிரி இருப்பா. ஸோ அதுக்கு தான் இந்த படம் போட்டிருக்கேன். யூ ஆர் வாட் யூ ஈட். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான். சீஸு, இந்த பன்னீர், அதை சாப்பிட வேண்டியது சாப்பிடலாம். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டட் தான் இருக்கு அளவு. அது மாதிரி பர்கர், பிஸா இதெல்லாம் ஜாஸ்தி சாப்பிட்றவாலாம் இந்த மாதிரி கொடுக்கும்போது தான் இருப்போம். ஓகே, நம்ம என்னென்ன சாப்பிடலாம்? இந்த மஞ்சள் கலர்ல இருக்குது என்ன? பைனாப்பிள், அப்புறம் பரங்கிக்காய், இன்னும் என்ன இருக்கு? பைனாப்பிள், பரங்கிக்காய், என்ன இருக்கு? அவ்வளவுதான் வருதுன்னு நினைக்கிறேன். 2 தான் வரும். அப்புறம் இந்த பழம் இருக்கு, கிர்வீர் பழம்னு, அது அந்த கலர்ல தான் இருக்கும். அதெல்லாம் சாப்பிடலாம். ஆரஞ்சு கலர்ல கேரட்டு, தக்காளி பழம் போட்டுக்கலாம். அப்புறம் இது ப்ராக்கோலி,
கீரை வகைகள் எல்லாம் பச்சை கலர்ல இருக்க கீரை வகைகள் எல்லாமே போட்டுக்கலாம். அப்புறம் இது வந்து வெள்ளரிக்காய், புடலங்காய் இதெல்லாம் இந்த வருது. ஓகே. ஸோ இந்த மாதிரி நம்ம யூ ஆர் வாட் யூ ஈட், அதாவது சாப்பிட்றது நம்ம இந்த மாதிரி ஃபுட்டாக தான் நம்ம சாப்பிடணும். சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் இப்ப இத்தனை நேரம் ஃபுட்டை பத்தி படிச்சோம், இப்ப யாகத்தை பத்தி படிக்கிறோம். சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். ஓகே. சொர்க்கலோகத்திற்கு உயர்வு பெறுவதற்காக இந்த உலகில் ஏதேனும் பௌதிக நன்மை பெறுவதற்காக யாகங்களும் சடங்குகளும் செய்யப்படுகின்றன. மனித சமுதாயத்திற்கு எந்த விதமான நன்மை அளிப்பதும் இல்லை. அந்த மாதிரி ரஜோகுணத்தில் பண்ணனாக்க அதெல்லாம் உண்மையில்லை. இது வந்து சத்துவகுணம். சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலன் நமக்கு அதுக்கு என்ன ரிசல்ட் எல்லாம் நமக்கு கவலை இல்லை. நம்ம பண்ற யாகம் தான் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். அதுக்கு என்ன எக்ஸாம்பிள்? சத்துவகுணத்துக்கு நம்ம அன்னைக்கு சாண்டிங் பண்றதுதான் எக்ஸாம்பிள். அதுதான் யாகம். 12 ஏதேனும் பௌதிக நன்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தற்பெருமைக்காகவும் செய்யக்கூடிய யாகம் மன்னர்களின் தலைவனே ரஜகுணத்தை சார்ந்தது என்று தேர்வாங்க. ஹோமங்கள்லாம் பண்ற வெரி எக்ஸ்பென்சிவ் யாகங்கள்லாம் பண்ணும்போது அதெல்லாம் என்னாகும், நிறைய காஸ்ட்லி பட்டு போடுவா, வெள்ளி பாத்திரத்தை வெள்ளியை ஊற்றி போடுவா, வெள்ளியை அது அப்புறம் தங்கத்துல செயின், தங்க காயின் அதெல்லாம் ஊர்ல போடுவா. அந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆகும். அதெல்லாம் அந்த காலத்துல நிறைய பண்ணிட்டு இருந்தா. இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு இல்லை, அது அவசியம் இல்லை, நேரமும் இல்லை உட்காந்து யாருக்கும் பண்றது. அதனால ஈஸியஸ்ட் வே இந்த கலியுகத்துக்கு ஏற்ற யாகம் நாம சங்கீர்த்தனம் இல்லை, பகவானோட நாமத்தை சொல்றதுதான். ஓகே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இன்றி வேத மந்திரங்களின் உச்சாரணம் இன்றி புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாகும். அந்த மாதிரி பண்றவெல்லாம் தமோ குணத்து. மனித சமுதாயத்திற்கு எந்த விதமான நன்மையும் அளிப்பது இல்லை தமோ குணத்துக்காக. ஏன்னா அவளே டிஃப்ரெண்ட் வேர்ல்டுல தான் இருப்பா இல்லையா. அவளுக்கு பிரசாத விநியோகம்னா என்னன்னு தெரிய போகுது. அவ கம்ப்ளீட்டா அவ எந்த குடிக்கலாம், எந்த மருந்து இதை சாப்பிட்டு இருக்கலாம், அழுகி போனது எதை சாப்பிடலாம் அப்படின்னு தான் அவளுக்கு புத்தி பூர்வமே சூடா போடும். அது ஒண்ணும் கிடையாது அவளுக்கு. அவளோட உலகம் குடிதான் எப்போதும் கையில. எஸ்மா 14 படிக்கும் கமலாஜி. देवद्विज गुरु प्राज्ञ पूजनम शौचम आर्जवम ब्रह्मचर्य महिंसा च शारीरम तप उच्यते. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். இதெல்லாம் யார் பண்ணுவா? சத்துவகுணத்துக்காரெல்லாம் இல்லையா. ஆன்மீக குருவை வழிபடணும், பெரியோர் தாய் தந்தையருக்கு வழிபடணும், அவள்கிட்ட ஆசீர்வாதம். முதல்ல ஆசீர்வாதம் யாரு? குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தெய்வம், மகேஸ்வரன் படிக்கிறோம். அப்புறம் தமிழ்ல ஒரு ப்ராபம் இருக்கு, மாதா பிதா குரு தெய்வம். மாதாவும் பிதாவும் தான் முதல்ல வருது, குரு அப்புறமா வருது, அப்புறம் தெய்வத்தொழில். முதல்ல இம்மிடியேட்டா நம்ம பண்ண வேண்டியது என்ன? அம்மா அப்பா, வீட்டுல இருக்கிற அம்மா அப்பாவை வழிபடணும். மாதா பிதா குரு, அவ இல்லாட்டா நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்க மாட்டோம். மாதா பிதா குரு தெய்வம். அடுத்தது மாதா பிதாவுக்கு அடுத்தது வெளியில நமக்கு குரு, நமக்குன்னு ஒரு ஆன்மீக குரு வச்சிருக்கணும். சீட பரம்பரையிலிருந்து வந்திருக்கிறவளா இருக்கணும், அவளை வழிபடணும். அடுத்தது குருக்கு அப்புறம் தெய்வம். தெய்வம் அவருக்கு தெரியும், இவாளையெல்லாம் வழிபட்டா நம்ம ஆட்டோமேட்டிக்கா அவரை ரீச் பண்ண முடியும். அதனால தெய்வமும் கிடைச்சிருக்கோம். ஓகே. அது எப்போதுமே இந்த வீட்டுல இருக்கிற அம்மாக்களை, அம்மா அப்பாவை அவளோட பிளெஸிங்ஸோடையே இருக்கணும். அவட்ட கரசு வாங்கி கூடாது. அவட்ட திட்டாதான் அவ அது பழிச்சு போயிடும். ஓகே. கடவுள் பல்வேறு விதமான தவங்களை விளக்குகிறார். உடலால் பயிற்சி செய்யப்படும் தவங்களையும் விளக்குகிறார். ஒருவர் தன்னை உள்ளும் புறமும் தூய்மைப்படுத்திக் கொள்ள பயிற்சி செய்ய வேண்டும். நடத்தையில் எளிமையாக இருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். சாஸ்திரப்படி உடல் உறவு திருமண வாழ்வில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. இதுவே உடலை அடிப்படையாக கொண்ட தவமாகும்.
தாய் தந்தையை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம் ஆகியவை உடலின் தவங்களாகும். ஓகே, இங்க 6 கோஸ்வாமிகள் போட்டிருக்கு. ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமி அவர்தான். இங்க ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவா கோஸ்வாமி. ஜீவா கோஸ்வாமிங்கிறது ரூபா மற்றும் சனாதனின் மருமகன். ரகுநாத பட்டா கோஸ்வாமி, அப்புறம் கோபால பட்டா கோஸ்வாமி, ரகுநாத தசா கோஸ்வாமி. இவர்கள்லாம் சரியான கடினமான வாழ்க்கையை கொடுக்கிறார். ரொம்ப கஷ்டமான வாழ்க்கையா அவெல்லாம் தவங்கள்லாம் இருந்தா. அந்த மாதிரி எல்லாரையும் ஐம்புலன்களை அடக்கி, கோஸ்வாமின்னு யார் அழைக்கப்படுகிறார்? ஐம்புலன்களை அடக்க தெரிஞ்சவாதான் அவள்லாம் இல்லையா? அடக்கிட்டு அவளுக்கு ஆசைங்கிறது இந்த பௌதிக பந்தத்துல இருந்து கம்ப்ளீட்டா விடுபட்டவா. எதுலையுமே அவளுக்கு ஏத்தாப்புல நீங்க கல்லையும் கொண்டு போய்வீங்க, பொன்னையும் கொண்டு போவீங்க. ரெண்டுத்துக்கும் அவளுக்கு ஒண்ணும் வித்தியாசமே தெரியாது. எல்லாம் ஒண்ணுதான், கல்லுதான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பா. நம்மளாம் என்ன பண்ணுவோம்? ஐயோ இது கல்லு, இது பொண்ணு அப்படின்னு நம்மளால பண்ண முடியும். ஏன்னா நம்மளாம் ரஜகுணம், நம்மளாம் கோஸ்வாமிகள் கிடையாது இல்லையா? அதனால நம்ம எப்படியாவது நம்மள அந்த லெவலுக்கு போகாட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு 10% தான் நம்ம அந்த மாதிரி வரத்துக்கு பார்க்கணும். ஓகே, 15 படிங்க கம்ப்ளீட். अनुद्वेगकरं वाक्यं सत्यं प्रियहितं च यत् स्वाध्यायाभ्यसनं चैव वाङ्मयं तप उच्यते. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். வாக்குக்கு தவம். வாக்குக்கு என்ன பண்ணணும்? உண்மையான பேச்சு பேசணும், பொய் இருக்கக்கூடாது, இனிமையா இருக்கணும், இனிமையா இருக்கணும். மற்றவாள்லாம் காது குடிச்சு கேட்கிற மாதிரி நல்ல பேச்சு பேசணும், நன்மை. அதனால உங்க பேச்சை கேட்டாக்க நமக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமான்னு பார்த்தா அந்த மாதிரி பேச்சா இருக்கணும். பிறகு மனசுக்கு துன்புறுத்தக்கூடாது. வேத இலக்கியங்களை முறையாக உச்சரிக்கணும், வேத இலக்கியங்களை கத்துக்கணும் நமக்கு கரெக்டா படிக்கிறதுக்கு. இதெல்லாம் வாக்கின் தவங்களாகும். அதாவது இந்த இதுக்கு ஒரு ஆசிரியர் தனது மாணவருக்கு அறிவுரை வழங்கும் போது உண்மையை பேசலாம் என்பதில் சந்தேகமில்லை. நீ இப்படி பண்ணும் அப்படி பண்ணும் எல்லாத்தையும் அறிவுறுத்துற. இருப்பினும் அத்தகைய ஆசிரியர் தனது மாணவர்கள் அல்லாத பிறரிடம் பேசும்போது அவர்களது மனதை துன்புறுத்தும்படி பேசக்கூடாது. இதுவே பேசுவதை பொறுத்த தவமாகும். அவர் கிளாஸ்ல உட்காந்துட்டு குழந்தைகளுக்கு பெரியவாளுக்கு எல்லாமும் காலேஜ்லயும் அவர் ஒரு லெக்சர் அடிக்கிறார். இந்த மாதிரி இப்படி பேசணும் அப்படி பேசணும் எல்லாத்தையும். ஆனா அந்த கிளாஸை விட்டுட்டு வெளியில வந்த உடனே வாடா போடா ஒரு கெட்ட வார்த்தைகள் தான் வாயில. அந்த மாதிரி அவ பண்ணக்கூடாது. எப்போதுமே ஒருத்தருக்கு நம்ம ஒன்று சொல்லி தரணும் அப்படின்னா பிராக்டிஸ் பிஃபோர் யூ ப்ரீச். நம்ம பண்ண முடியுமா நம்மளால அப்படின்னு அந்த இதைத்தான் நம்ம மற்றவாளுக்கு சொல்லி தரணும். ஓகேயா? இதுவே பேசுவதை பொறுத்த தவமாகும். பேச்சின் திறமை என்பது உண்மையுள்ள மகிழ்ச்சி அளிக்கும், நன்மை பயக்கும், மற்றவர்களுக்கு கிளர்ச்சி அளிக்காத சொற்களை பேசுவதிலும் வேத இலக்கியங்களை தவறாமல் வாசிப்பதிலும் அடங்கும். திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். மனதின் தவம்னா என்ன? அதன் புலனூச்சியிலிருந்து விடுவிப்பதாகும். பிறருக்கு நன்மை செய்வதை பற்றி எப்போதும் எண்ணும்படியாக மனம் பயிற்சி செய்யப்பட வேண்டும். நமக்கு மற்றவாளுக்கு ஏதாவது நம்மளால ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு தான் நம்ம மனசு திங்க் பண்ணிருக்கோம். வழியே அடுத்தவன் அழிஞ்சு போகணுங்கிறத பத்தி நம்ம திங்க் இல்ல. உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, மற்றவன் அழிஞ்சு போகணுன்னே நினைக்க வேண்டாம், ஒண்ணுமே நினைக்க வேண்டாம், அவனுக்கு நல்லதும் பண்ண வேண்டாம். நீங்க மாட்டுக்கு உங்க வேலையை கரெக்டா பண்ணுவாங்க, அதுவே போதும் இல்லையா? இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரம்பரை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகே, மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். டெம்பரரி தான் ரஜோகுணம். இங்க இருக்கிறதெல்லாம் சத்துவகுணம். இவ யாத்திரைக்கெல்லாம் கூட்டிட்டு போறா, எல்லாரையும் நாங்களாமும் போயிட்டு வந்திருக்கோம். நம்ம இஸ்கான் மங்களூர்ல பிரசிடென்ட் ராமனிஷ்டா தாஸ் பிரபுஜி போன வருஷம் எல்லாரையுமே மாயாப்பூருக்கு கூட்டிட்டு போனார். 2 வருஷம் ஆயிடுச்சு விளையாட்டு போல. மாயாப்பூருக்கு கூட்டிட்டு போனார். அப்புறம் இது மாயாப்பூர்ல தான் நவ்தீப் அப்படிங்கிற இடத்துல போட்ல எல்லாம் போனோம். போயிட்டு எல்லாத்தையுமே அங்க ரொம்ப நல்ல யாத்திரை. இந்த மாதிரி யாத்திரை கிடைச்சதுனாக்க இப்போ நம்ம நவம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு போறோம், 8ஆம் தேதி அன்னைக்கு திரும்பி வரோம்.
எல்லாரும் புக் பண்ணிக்கோங்க. குரூப்ல வாட்ஸ்அப்ல போடுவோம், பார்த்துட்டு எல்லாரும் புக் பண்ணிக்கோங்க. அங்க போனாக்க நமக்கு என்ன, நமக்கு அதுல போறது, குரூப்ல போறதுல என்ன பெனிஃபிட்னா, எல்லாரும் பகவானை பத்தி பேசுறவா தான். எல்லா சத்துவகுணத்துக்காரால தான் 99% இருப்பா அதுக்குள்ள இருக்கிறவாள்லாம். ஏன்னா அது நமக்கு நம்ம குரு எல்லாம் நமக்கு சிக்ஷா குருன்னு நம்ம அவளையெல்லாம் எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, அவள்லாம் நமக்கு நல்லதுதான் சொல்லிப்போம். அங்க என்ன இருக்கு ஏது இருக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு நிறைய கத்துக்கலாம். இந்த டிவோட்டிஸ் அசோசியேஷன் கூடவே இருப்பா இல்லையா, அவள்லாம் உனக்கு தெரியாத அவார்டு இருக்கலாம், அவளும் நிறையாவே சொல்லி கொடுத்துட்டு இருப்பா. அதனால நம்ம கேட்டுட்டு நல்லா இருக்கு. யாத்திரை கிடைச்சதுன்னா எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, எஸ் 19 படிக்கும். मूढग्राहेणात्मनो यत् पीडया क्रियते तपः परस्यो साधनार्थं वा तत्तामसम् उदाहृतम्. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. இவன் போய் அங்க இதுல நின்றுட்டு இருக்க பக்கத்துல இந்த மாதிரி பண்ணணும்னு யாருமே சொல்லலை. இந்த மாதிரி தவங்கள் பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. இதெல்லாம் தமோகுணம். மூடானாக முட்டாள்கள். இரண்யகசிபு போன்ற அசுரர்கள் முட்டாள்தனமான தவங்களுக்கு உதாரணமாக விளங்குகின்றன. இரண்யகசிபு என்ன பண்றான், அவன் பிரம்மா கிட்ட நோக்கி என்னென்ன இதெல்லாம் அவன் கேட்டு பிரம்மாட்ட இருந்து வாங்கிட்டான். அதெல்லாம் அந்த மாதிரி தப்பு தவங்கள், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அத மற்றவாளை அழிக்கிறதுக்காக பண்ற தவங்கள் அது இல்லையா. அழிச்சுட்டு தான் பெரிய ஆளா ஆகணும்னு ஆசைப்பட்டான் இரண்யகசிபு. கடுமையான தவத்தை மேற்கொண்டு அமரத்துவத்தை பெற்று தேவர்களை கொல்ல விரும்பினான். இத்தகைய விஷயங்களுக்காக பிரம்மாவை வழிபட்டவர் இறுதியில் பரமபுருஷ பகவானால் கொல்லப்பட்டார். அசாத்தியமான ஒன்றிற்காக தவங்களை புரிவது நிச்சயமாக தமோ குணத்தை சார்ந்ததாகும். தமோ குணத்தில் எக்ஸாம்பிள் என்னன்னா டக்குன்னு இரண்யகசிபு ஞாபகம் வரணும். ஓகே, 20 பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இந்த என்ன பண்றான், புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றான். இந்த புத்தகத்தை வச்சுங்கோ, நீங்க படிங்கோ அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி பண்றதுலாம் சத்துவகுணத்துக்காரர் தான் பண்றது. கடமையிலிருந்து வழங்கப்படும் தொண்டு திரும்ப எதிர்பார்க்காமல் சரியான நேரத்தில் மற்றும் இடத்தில் ஒரு தகுதியான நன்மை பயக்கும் விதத்தில் கருதப்படுகிறது. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான நேரத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் இருந்தா தகுதி வாய்ந்த ஒரு பிராமணனுக்கு ஒரு வைஷ்ணவனுக்கு கோயிலுக்கு தானம் கொடுக்கிறது, அத்தகைய தானங்கள் எந்த பலனையும் எதிர்பாராமல் செய்யப்பட வேண்டும். அதனால் தானம் பெறுவதற்கான தகுதி அந்த ஏழை மனிதனும் இல்லாவிடில் அத்தகைய தானத்தினால் எந்த ஆன்மீக முன்னேற்றமும் இல்லை. ஓகே, இஸ்கான் மங்களூர்ல கோயில் கட்ட ஏற்பாடுகள் நடந்து கோயில் முடிகிற ஸ்டேஜ்ல இருந்ததுக்கு கோயில் ராமனிஷ்டா தலைமையில் நடக்கிறது. கோயிலுக்கு செய்யும் தொண்டு இந்த ஃபார்ம் ஆஃப் டொனேஷன், அது மோட் ஆஃப் குட்னஸ். கிருஷ்ணரிடம் நெருங்கி வர்றதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. ஓகே, புண்ணியஸ்தலத்துல இதுக்கெல்லாம் சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் சமயத்துல எல்லாம் நம்ம எல்லாம் என்ன பண்றோம், என்னோட நட்சத்திரத்துல பீடை பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போய் அதை பீடை பரிகாரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கோயில்ல போய் ஒரு இல்பச்சட்டி எண்ணெய் அது இதெல்லாம் வாங்கி கொடுப்போம். அதை கொடுக்கும்போது அது உங்களுக்கு நிஜமாவே ஒர்க் அவுட் ஆகணும்னா நீங்க கொடுக்குற தானமானது யாருக்கு போய் சேரணும், ஒரு ஏழை மனிதனுக்கு டிசர்விங் பீப்புளுக்கு போய் சேரணும். எல்லாருக்கும் பணக்காரனை கொடுத்தேன்னா அவன் அப்படி தூக்கி போட்டுட்டு போயிடுவான். அவன் அதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு தெரிஞ்சவனுக்கு கொடுக்கணும். ஓகே, பாத்திரம் இருந்து பிச்சை இடுன்னு சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல, அந்த மாதிரி கரெக்டா பார்த்து யாருக்கு கொடுக்கணுமோ அந்த மாதிரி பண்ணணும். ஓகே, பாத்திரம் நல்ல ஒரு வெள்ளி கிண்ணம் வச்சுன்னு உட்காந்துருக்கான் அப்படின்னா அவனுக்கு போய் போனதுல அர்த்தம் இல்லை காசை. ஒருத்தன் ஒரு அலுமினிய தட்டு ஓட்ட தட்டு அப்படி வச்சுன்னு உட்காந்துருந்தாலும் அவனுக்கு காசு போடணும். அதனால தான் அந்த பாத்திரம் இருந்து பிச்சை இடுங்கிற ப்ராபமே வந்தது. அந்த மாதிரி பண்ணணும். ஸோ இப்போ அந்த இடத்துல கொடுக்கறச்சு அவன் டிசர்விங்கான்னு தெரிஞ்சுட்டு பார்த்து சூரிய கிரகணத்தை போகும் தானங்கள் கொடுக்கச்சு பார்த்து கொடுக்கணும். இதுக்கெல்லாம் இப்போ நீங்க கவலைப்படாம இஸ்கான் மங்களூருக்கு டொனேஷன் கொடுக்கலாம். ஏன், இஸ்கான் பிரசிடென்ட் நமக்கு தெரியும்,
அவர் தூய கிருஷ்ண பக்தர் அப்படிங்கிறது 28 வருஷமா அதுல இந்த இதுலயே இருந்துட்டு இருக்காரு. அது வரைக்கும் அவ அம்மாவெல்லாம் வந்து ஆளை மட்டும் சொன்னா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு என்னமோ அந்த இந்த லைஃபே பிடிக்கல, இந்த பௌதிக வாழ்க்கையே பிடிக்காத. அவர் என்ன படிச்சிருக்காரு, ஐஐடி கான்பூர்ல படிச்சிருக்காரு, பிடெக் படிச்சிருக்காரு. படிச்சுட்டு இன்ஃபோசிஸ்ல வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. வேலை பார்த்து ஒரு வருஷம் பார்த்து இருந்துச்சு. அம்மாட்ட ஒரு நாளைக்கு சொன்னாலும், இந்த மாதிரி என்னால முடியல, எனக்கு இந்த இதுல பௌதிகத்துல எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு ஆன்மீகத்துல நான் முன்னேறணும் அப்படின்னு சொல்றாங்க. அவன் அம்மா வந்து சரி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு சொல்லிக்காத அவரே பண்ணிவிட்டாரோ, அந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டாரோ. அந்த இதுல 27 வருஷமா 28 வருஷமா அவர் இப்ப அதுலதான் இருந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஆள் தான். அவர் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்றாரு. அவர் ஒண்ணு அவருக்கு அவர்கிட்ட அவர் பெரிய அம்மாகிட்டயும் அப்பாட்டையும் பணம் இருக்கு, அவருக்கே நிறைய பைசா எல்லாம் இருக்கு, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அவர் இருக்கிறது எல்லாத்தையும் கோயிலுக்கு தான் கொடுக்க போறாரு. முக்கியம் அதுவும் சரி. அங்க வந்து கோயில் கட்டுறதுக்கு இப்ப பணம் வசூல் பண்ணியிருக்கா. அதெல்லாம் போனாக்க நமக்கும் நல்லது. அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச வாழ்க்கை கொடுத்தோம்னாக்க, அதாவது யாருக்கு டிசர்விங் பீப்புள் அந்த மாதிரி கொடுத்தோம். ஏன்னா இப்ப அவருக்கு டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நிறைய கோடி இன்னும் பணம் தேவைப்படுகிறது. அந்த மாதிரி சமயத்தில் நம்மள கொடுத்தோம்னா அது நமக்கு பலனை கொடுக்கும். ஓகே. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. ஹெல்ப் மீ, ஐ நீட் மணி ஃபார் வீடு. வீடுனா என்ன, எட்ட காரியங்கள், சிகரெட் பிடிக்கிறதுக்கு, குடி குடிக்கிறதுக்கு. எங்கிட்ட காசு இல்லை, கஞ்சா அடிக்கிறதுக்கு பைசா இல்லை, அதுக்கு பைசா கொடுங்க அப்படின்னு கேட்குறது. ஒரு நோட்டீஸ் இதையும் வச்சுட்டு ஒரு நோட் பேடு இது நோட்டீஸ் போர்டில் ஒட்டி தான் பக்கத்துல வச்சிருக்கான். அந்த கார்ட்போர்டு பேப்பர்ல அதை எழுதி அது எல்லாரும் அதில் போதவா காசு போட்டு போவா. சில பேர் யார் போடுவா, சமூக குணத்துக்காரா தான். அவளே ஏற்கனவே அவளே ஐயோ பாவம் நம்மள மாதிரி தான் இருக்கான்னு போட்டு போறா. அந்த மாதிரி போடக்கூடாது யாருக்கு அவனுக்கு. ஏன்னா அவன் டிசர்விங் இல்லை. அவனை நல்ல முறையா மாத்தி கொடுக்கறது தான் நமக்கு புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு அவனுக்கு கொடுத்து என்கரேஜ் பண்றது தப்பு. ஓகேயா. தானம் சில சமயங்களில் சொர்க்கலோகத்திற்கு ஏற்றம் பெறுவதற்காக வழங்கப்படுகிறது. சில சமயம் மிகுந்த சிரமத்துடன் கொடுக்கப்படுகிறது. சத்துவ குணத்திலான தானம் மட்டும் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. ஸோ BMW நமக்கு ஞாபகம் இருக்கணும். BMW கார் தான் ஞாபகம் வரும் நமக்கு. பாடி மைண்ட் வேர்ட்ஸ், நம்ம பாடிங்க மைண்ட் வேர்ட்ஸ் BMW. ஓகே. ஒன் ஹூ ஆக்ட்ஸ் டு சர்வ் கிருஷ்ணா with his body, mind and intelligence and words is a liberated person even with this in material world. நம்ம பௌதிகத்துல சம்பந்தப்பட்டு இருந்தா கூட இது மூணுத்தையும் அண்ட் வேர்ட்ஸ் பகவானுக்கு அந்த மாதிரி சர்வ் பண்றோம். பாடி மைண்ட் மனசையும் நம்ம முழுக்க முழுக்க அவருக்கு ஈடுபடுத்தணும். பாடி சர்வீஸ்னா பாடி சர்வீஸ்னா அங்க போய் கோயிலுக்கு உட்காந்து பூமாலை கட்டி கொடுக்கலாம். சாப்பாடு கிச்சன்ல போய் அங்க சாப்பாடு பண்ணி பகவானுக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்கலாம். நைவேத்தியம் பண்ணி பிரசாதம் பண்ணி சாப்பிடலாம் இல்லையா. அது மாதிரி நிறைய அங்க உட்காந்துட்டு கோயில வந்து பகவானுக்கு மேல எல்லாம் கிளீன் பண்ணி கொடுக்கலாம். எத்தனையோ பாடி வரும். மைண்ட்ல எப்போதுமே நல்ல காரியங்கள் பண்ணணும், பகவானுடைய நாமங்களை தெரிஞ்சுக்கணும், மேல இன்னும் முன்னேறதுக்கு பகவத்கீதை பாகம் படிக்கணும் அப்படின்னு தெரியணும். அதுக்கு மைண்டு வேர்ட்ஸ். வாயிலேருந்து வர வார்த்தை கெட்ட வார்த்தையே வரக்கூடாது, நல்ல வார்த்தைகள் தான் வரணும். ஓகே. ஒன்றும் நமக்கு யாருக்கூடையும் பேசி நமக்கு அவளோட திட்டணும் போல இருந்ததுன்னா நம்ம திட்ட வேண்டாம். அதை அப்படியே மறந்துட்டு நம்ம மைண்ட் அப்படியே செஞ்சு மாத்திட்டு என்ன பண்ணணும், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு மாற்றிட்டோம்னாக்க BMW நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியும். கடவுள்கிட்டயே நம்ம நெருங்கி வர முடியும். ஓகே. நமக்கு வீட்டிலேயே எடுத்துக்கோங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருக்கீங்க, இருக்கச்சு அவங்களுக்குள்ள சண்டை வந்தது அப்படின்னா என்ன ஆகும், இப்போ 2 கை சட்டினாத்தான் சத்தம் வரும். இந்த கை சத்தம் போடும்போது இந்த கை இன்னொரு கை என்ன பண்ணும், தள்ளி போயிடுச்சுனாக்க அப்போ சத்தம் வராது. சத்தத்துக்கே வழி இல்லை. அது தள்ளி போகும்போது வெறுனா போகக்கூடாது, கோபத்தோடு அப்படியே ஆத்திரப்பட்டுன்னு போகக்கூடாது. அவங்க சொல்ல சொல்ல நம்ம உடனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லலாம். அந்த இடத்துல ஃபைட்டே இல்லாத போயிடும். ஓகே. சண்டையே இருக்காது, அந்த பாயிண்டே மறந்து போய் நம்ம மட்டுக்கு நம்ம பகவானோட நாமத்துல போயிட்டு டாபிக் சேஞ்ச் பண்ணி விடலாம் நம்மளே. அப்படி பண்ணிட்டோம்னா நமக்கு பிபி வராது, சுகர் வராது, நம்ம ஹெல்த் ஸ்பாயில் ஆகாது. இந்த மாதிரி தான் நம்ம எல்லாத்துலேருந்துமே டிட்டாச் ஆகிட்டு வரணும். அது இல்லை, அது பாயிண்ட் என்னோடது ரைட்டு
அவங்க சொல்றது தப்பு அப்படின்னு நீங்க ஆர்கியூ பண்றதுல அர்த்தம் இல்லை. அவரை சமாதானமா இருக்கச்சு, அவர் கூலா இருக்கும் போது அப்ப பேசுங்க. அதே மாதிரி பொம்பளைகள் அந்த மாதிரி எதா பண்ணா ஆம்பளைகளும் அது மாதிரி தான் பண்ணணும், ஆண்களும் அதே மாதிரி தான் இருக்கணும். அப்படி இருந்தா தான் குடும்பம் கிரகஸ்தர்களுக்கு அழகுதான். ஓகேயா? எப்ப பாரு சண்டை போட்டு ரோட்ல இருக்கவங்களை மத்தியஸ்தத்தை கூப்பிட்டுட்டு இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. அதெல்லாம் அதுக்கு கிரகஸ்தர் லைஃபே வேண்டாமே. பேசாம அப்ப அந்த காலத்திலேயே இது பண்ணாம கல்யாணமே பண்ணிக்காம இருந்துக்கலாமே இல்லையா? அதெல்லாம் பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். எஸ்மா 23 படிக்கணும் கமலாஜி. ஓம் தத்சத் இதி நிர்தேஷோ பிரம்மணஸ்த்ரிவித ஸ்மிருதஹ பிராமணஸ்தேன வேதாச்ச யஞ்ஞாச்ச விஹிதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத்சத் எனும் 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதற்கான உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஓம் தத்சத் இந்த 3 எழுத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தவம், யாகம், உணவு பொருள்கள், தானம் ஆகியவை 3 பிரிவுகளாக சத்துவ ரஜோ தமோ குணத்தை சார்ந்தவையாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றன. பரமபொருளை ஓம் தத்சத் நித்தியமான பரமபுருஷ பகவானை குறிக்கோளாக இருக்கும் போது ஆன்மீகத்தில் ஏற்றம் பெற உதவி செய்பவையாகி விடுகின்றன. இந்த குறிக்கோள் சாஸ்திர விதிகளில் சுட்டி காட்டப்பட்டுள்ளது. ஓம் வேத மந்திரங்களில் எப்போதும் காணப்படுகின்றது. ஓம் வேத மந்திரத்துல ஓம் அப்படின்னு எப்போதுமே ஆரம்பிப்போம் இல்லையா? நம்ம இந்த பகவத்கீதை கிளாஸ் ஆரம்பிக்கிறச்சு என்ன சொல்றோம்? ஓம் நமோ பகவதே வாசுதே ஓம் சொல்லின்னு தான் அதை ஆரம்பிக்கிறோம். ஓம்ங்கிறது எப்போதுமே ஒரு நல்ல கதையை ஆரம்பிச்சு ஓம் தான் சொல்லிட்டு ஆரம்பிப்போம் இல்லையா? வேத மந்திரங்களில் எப்போதும் காணப்படுகிறது. படிச்சுட்டேன் இல்லையா மீனிங்? ஒரு நிமிஷம். ஓம் என்றால் விஷ்ணு, ஒருவருக்கு பகவானை நினைக்க உதவுகிறது. சத் என்றால் முக்திக்காக பற்றின்றி உழைப்பதை விவரிக்கிறது. சத் என்றால் பகவான் அந்த அவரது பக்தர்களின் திருப்திக்காக செயல்களை அர்ப்பணிப்பது. ஓம் தத் சத். பால் பொருட்கள், சர்க்கரை, அரிசி, கோதுமை, பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்ற ஆரோக்கியத்திற்கு உதவும் மற்றும் ஆயுட்காலம் அதிகரிக்கும் உணவுகள். அந்த உணவை பத்தி முதல்ல படிச்சோம் இல்லையா? அதை இப்போ ஒரு வட்டி ரீகேப் மாதிரி போட்டு விட்டுருக்கேன். இதெல்லாம் அதிகரிக்கும் உணவுகளை நம்ம சாப்பிட்டுக்கணும். அதனால எல்லாரும் எதையுமே ஒரு லிமிட்டடா வச்சுக்கணும். எனக்கு இதை பிடிக்கும்னா வண்டி நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. அது கொஞ்சம் கணக்கு வச்சு லிமிட் போடும். வயிற்றுல எப்போதுமே ஒரு 50 to 70% தான் சாப்பிடணும். 30% கேப் வச்சுட்டே இருந்தா நம்ம ஆக்டிவா இருக்கலாம். நம்மளாம் என்ன பண்றோம்? குடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இது வரைக்கும் அந்த வயிற்றுக்குள்ள கூட போகாது. இந்த இடத்துலயே இந்த குழாயிலேயே நின்றுண்டு மேல தண்ணியும் குடிச்சுட்டு அப்படியே வச்சா அப்பாடான மூச்சு கூட விட முடியாது திண்டாடி இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி பண்ணாதே. எல்லாத்தையும் லிமிட்டடா சாப்பிட்டோம்னா ஆயுட்காலம் அதிகரிக்கும் உணவுகளை சாப்பிடணும். இறைச்சி மற்றும் மது போன்ற தீட்டத்தகாத விஷயங்கள் எந்த இந்த சேப்பில் இருக்கிறதுலாம் செய்யக்கூடாது. எந்த உணவும் சாப்பிடுவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்டால் அது அதாவது பிரசாதம் தவிர இறைவனுக்கு வழங்கப்படும் உணவு தவிர்த்து அதெல்லாம் இருள் சூழ்ந்ததாக கருதப்படுகிறது. ரெட்ல இருக்கிறது இன்னும் அனைத்து நபர்களுக்கும் உணவு கிருமி நாசினியாகவும் உண்ணக்கூடியதாகவும் சுவையாகவும் இருக்க அந்த உணவை இறைவனுக்கு வழங்க வேண்டும். முதல்ல இறைவனுக்கு படைச்சிட்டு தான் நம்ம சாப்பிடணும். ஓகே, 24 படிக்கும் கமலாஜி. தஸ்மாத் ஓம் இத்யுதாஹ்ருத்ய யஜ்ஞதான தபக்ரியாஹ பிரவர்த்தந்தே விதானோக்தாஹ சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமையை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். விஷ்ணுவின் தாமரை திருவடிகளே உன்னத பக்தியின் தளமாகும். எல்லாவற்றையும் பரமபுருஷ பகவானுக்காக செய்தல் எல்லா செயல்களையும் பக்குவத்தையும் உறுதிப்படுத்துகின்றது. ஓகேயா? யாகம், தானம், தவம் ஆகிய எல்லா ஆன்மீகவாதிகள் ஓம் தான் அதுல ஆரம்பிச்சு சொல்லி பண்ணுவார். எஸ் 25 படிமா. Yes.
अभिसन्धाय फलं यज्ञतपक्रियाः दानक्रिया च विविधाः क्रियन्ते मोक्षकाङ्क्षिभिः. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். ஓம் சொல் படிச்சாச்சு. தத் இப்போ அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். பிதாவின் மைந்தனே, இல்ல இது இல்ல, ஒரு நிமிஷம். ஆன்மீக நிலைக்கு உயர்வு பெற வேண்டுமானால் ஒருவன் எந்த விதமான பௌதீக லாபத்திற்காகவும் செயல்படக்கூடாது. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. பிதாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரம புருஷனை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. இருபத்தி 28 படிங்க கமலாஜி. ஹரே கிருஷ்ணா. கமலாஜி, உங்களுடைய நெட்டு சரியா இல்லம்மா, நான் படிக்கிறேன். அஸ்ரத்யா புதம் தத்தம் தபஸ்தப்தம் துதம் சச்சயத் அசத் இத்யுச்யதே பார்த்த ந ச தத் பிரேத்ய நோயிக. பிதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. அசத் சத் சத் படிச்சோம் இல்லையா, சத் சித் ஆனந்த படிச்சோம். இது அசத்துங்கிறது என்னது, நம்பிக்கை இல்லாம பண்றதெல்லாம் அசத்துங்கிறதுக்காக சொல்லியிருக்கு. கட்டுண்ட நிலையில் தேவர்கள், பேய்கள், குபேரன் முதலிய யக்ஷர்களை வழிபடுவதில் மக்கள் மிகவும் ஆவலாக உள்ளனர். சத்துவகுணம் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் விட சிறந்ததே. இருப்பினும் கிருஷ்ண உணர்வியாக நேரடியாக ஏற்றுக்கொள்பவன் ஜட இயற்கையில் 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவன். இந்த 17வது அத்தியாயத்தின் கருத்து கிருஷ்ண உணர்வை நேரடியாக ஏற்றுக்கொள்ளுதல் அவசியம். ஓகே, சாப்டர் இதோட முடிஞ்சது. 28 ஸ்லோகம் தான். அங்கீகரிக்கப்படாத வழிபாடு பற்றி அர்ஜுனனின் வினவல். கிருஷ்ணனின் பதில்: முக்குணங்களே ஒருவரின் நம்பிக்கையும் வழிபாட்டையும் தீர்மானிக்கிறது. முக்குணங்களில் அமைந்த உணவுகள், முக்குணங்களில் அமைந்த யாகங்கள், 3 வகையான தவங்கள், முக்குணங்களில் அமைந்த தவங்கள், முக்குணங்களில் அமைந்த தானங்கள் படித்தோம். ஓம் தத் சத்னு பார்த்தோம். யாகம், தவம், தானம் ஆகியவை பகவானை குறித்தே வழங்கப்பட வேண்டும். நம்பிக்கை இல்லாம பண்றதுக்கெல்லாம் அசத்துன்னு படித்தோம். அது ஒண்ணு எக்ஸ்ட்ரா ரொம்ப படிச்சிருக்கோம் இதுலேருந்து. ஸோ வாழ்க்கைக்கான பாடம் என்ன இதுல இருந்து கத்துட்டோம் இந்த சாப்டர்ல? அடுத்தவர்களை அச்சுறுவதற்காக தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வதோ, மற்றவர்களை நம் வழிக்கு வரவழைப்பதற்காக அவர்களை சித்திரவதை செய்வதோ ரெண்டுமே மனித வாழ்வுக்கு பாதகமானவை. மற்றவர்களெல்லாம் பயமுறுத்துறதுக்காக நான் தன்னை சித்திரவதை, நான் இப்ப போயிட்டு நான் இதனோட பண்ணேன் அப்படின்னு சொல்றா இல்லையா, சில பேர் பயமுறுத்துவா வீட்டுல, ஏய் போகாதரான்னு வீட்டுல அம்மாவும் அப்பாவும் கெஞ்சுவாவனு. அந்த மாதிரி பண்றதும் அதே மாதிரி சித்திரவதை. இவனை குறிஞ்சுக்கோ, அவனுக்கு ஸ்டூல் போட்டு உட்காந்துப்படாத இந்த ராஜா, ஸ்டூல் இல்லாத நீ குனி அப்படின்னு அவனை உட்காந்து தான் சந்தோஷமா உட்காந்து கொடுக்காக அவன் மற்றவனை சித்திரவதைப்படி அவன் அப்படி பண்ணாதான் அவன் தான் சொல்றதெல்லாம் கேட்போம் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு பண்ற. இந்த மாதிரி பண்றது ரெண்டும் மனித வாழ்வுக்கு பாதகமானவே. ஸோ நமக்கு இப்போ எது நல்லது எது நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ கற்றுக்கணும். ஓகே, இப்போ that gift which is given out of duty at the proper time and place to a worthy person and without expectation of return is considered to be charity in the mode of goodness. சத்துவகுணத்துக்கு வரலாம் இந்த மாதிரி தான் இது கொடுப்பா. யாருக்கு டொனேஷன் கொடுக்கணும்? கோயில் கட்டுறதுக்கு, அது மாதிரி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கொடுக்க முடியலாம். இங்க இந்த குழந்தை ஏதோ அது கையில கிடைக்கிற காசு எடுத்து இஸ்கான் மங்களூர் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது. அந்த மாதிரி நம்மளால ஆனது இஸ்கான் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுங்க. ஓகே, அதுதான் அவர் ஒரு எல்லாருக்கும் ஒரு இது எழுதி கொடுத்துருக்கார். அந்த லெட்டர் மாதிரி மெசேஜ் கொடுத்துருக்கார். இதுதான் இவர்
நம்ம இஸ்கான் மங்களூர் பிரசிடென்ட் தான். அவர் வந்து இந்த மாதிரி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் டொனேஷன் கொடுப்போம் அப்படின்னு கேட்கிறார். அதனால அவளால முடிஞ்சது ஏதாவது கொஞ்சம் பணத்தை அனுப்பணும். ஓகே, இதுதான் டெம்பிள் இப்படி கட்டியாச்சு, இதெல்லாம் அவுட் சைட்லாம் கட்டியாச்சு. இப்போ உள்ளுக்குள்ளதான் இன்டீரியர் தான் நடந்துருக்கு. ஓகே, அது இப்போ இந்த இடத்துல இந்த படம் எதுக்கு இதோட போட்டுருக்கு, டொனேஷன் கொடுக்கறதுல எதுக்கு கிருஷ்ணரும் பழத்தை கொடுக்குற இந்த போட்டிருக்குன்னு கேட்காதீங்க. இது ஏன்னா அவர் பழம் வச்சிருக்காரு. கிருஷ்ணர் வந்து அந்த பழக்காரிகிட்ட போய் எனக்கு கொஞ்சம் பழம் ஒன்று காசு கொண்டு வா அப்படின்னு. அந்த காலத்துல வந்து பண்டம் மாற்று முறைன்னு இருக்கு இல்லையா, அதனால வீட்டுல இருந்து அது போய் என்ன பண்ணுது, ஒரு புடி அரிசி எடுத்துன்னு வந்தது. அவர்கிட்ட கொண்டு அரிசியை கொடுத்துட்டு எனக்கு பழம் கொடு. அதை எடுத்துன்னு வீட்டுல இருந்து வரத்துக்குள்ள அந்த அரிசி எல்லாம் வந்துட்டு கையில ரெண்டு கிரெயின்ஸ் மொத்தம் வந்து அதை எடுத்து அவர்கிட்ட கொடுத்து அவளுக்கு சந்தோஷம் தாங்காத அதுக்கு கை நிறைய பழங்களை கொடுத்துருந்துச்சா. அவள் வியாபாரம் முடிச்சுட்டு சாயங்காலம் வீட்டுக்கு போறச்சே அந்த கூடையை எடுத்துன்னு இப்படி போயிட்டு இருக்கா. அந்த கூடை கனமே இல்லாத கூட கணக்க ஆரம்பிச்சுட்டு என்னன்னு பார்த்தா அதுக்குள்ள ஒரே தங்க நகைகளும் அதுமா பணங்களும் அதுமா ஃபுல்லா ரொம்ப போயிடுதான். அதுக்குள்ள கீழே இறக்கி வச்சு பார்த்தா எக்கச்சக்கமா இருந்தது. அது கிருஷ்ண பகவான் அவளுக்கு அப்பதான் தெரிஞ்சுது. ஸோ இந்த கதை நம்ம படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த படம் போட்டிருக்கு. ஸோ அதாவது நம்ம இப்போ டொனேஷன் அப்படின்னு இதுக்கு கட்டுறதுக்கு கிருஷ்ணருக்கு இத்தனை நாளா வாடகை வீட்டுல இருந்தார். அவருக்கு சொந்தமா ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காரு இப்போ இஸ்கான் மங்களூர்ல. அந்த கட்டின்றதுனால அந்த இடத்துக்கு அது கட்டி முடியறதுக்கு நம்மளால உதவி செஞ்சோம்னா, நம்ம ஒரு 500 ரூபாய் செஞ்சான்னா அவர் நமக்கு தெரியாத ஒரு 50,000 ரூபாய் எங்க இருந்தாலும் நம்மளை கொண்டு இறக்கி விடுவார். எப்படி இந்த குழந்தைக்கு இந்த பழக்காரிக்கு அவர் எப்படி கொடுத்தாரோ, அந்த 2 அரிசிக்கு கொடுத்த உடனே அந்த அரிசி துண்டை அதுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி நமக்கும் அவர் ஆட்டோமேட்டிக்கா அதை எதிர்பார்த்தும் பண்ண வேண்டாம், அது ஆட்டோமேட்டிக்கா அமைஞ்சு போயிடும். இதோட சாப்டர் முடிச்சிடலாம். இதுக்கு முன்னாடி ஒரு துரோணாச்சாரியரின் பறவை கண் பரிசோதனை ஒன்று சொல்றேன். ஓகே, அர்ஜுனனுக்கு தான் நீங்க எப்போதுமே சாதகமா இருக்க, எங்களை எல்லாம் கவனிக்க மாட்டேன். துரியோதனன் வந்து துரோணாச்சாரியர்கிட்ட ரொம்ப குறைப்பட்டான். அதுக்கு வந்து நீ சொல்றது தப்புப்பா அப்படின்னு சொல்லி, நான் நாளைக்கு ஒரு பரீட்சை வைக்க போறேன், நீ அதுலயே கவனிச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறேன். அடுத்த நாளைக்கு பரீட்சை வைக்கிறார். எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மரத்து மேல ஒரு மரப்பரப்பை கொண்டு போய் வச்சார். வச்சுட்டு இங்க வாங்குவா எல்லாரும் அப்படின்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அந்த மரத்துல என்ன தெரியுது அப்படின்னு கேட்குறேன். அதுல வந்து எல்லாரையும் பார்த்து அந்த மரத்தினுடைய கண்ணை தாக்குங்கோ, யார் பண்றேன்னு பார்க்கலாம் அப்படின்னு எல்லாரும் பார்த்து முதல்ல அதுக்கு முன்னாடி எல்லாரும் வில்லு அம்பல கீழே போடுங்க. நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லணும். யுதிஷ்டர் கேட்டேன், என்ன பாக்குறாங்க? நான் ஒரு பதவியை பாக்குறேன். அது மரம் கிளை இருக்கு, இலைகள் பச்சை கலர்ல இருக்கு, இலை எல்லாம் தெரியுது. ஒரு பறவையும் உட்காந்துருக்கு, மற்ற பறவைகளும் பாக்குறேன் அப்படின்னா. இன்னொருத்த வந்து மரம் இலை கிளை எல்லாத்தையும் இப்படியே சொல்லிட்டு இருந்தா எல்லாரும் சொல்லி எல்லாரும் வில்லு அப்ப போடுங்க. இப்ப அர்ஜுனன் டர்ன் வந்துட்டு, அர்ஜுனா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு கேட்கிறான் அர்ஜுனன். அர்ஜுனன் கேட்ட உடனே அவன் வந்து உனக்கு என்னப்பா தெரியுது இல்லை அப்படின்னு. எனக்கு பறவையோட கண்ணு தான் எனக்கு தெரியுது, நீங்க அதுதானே இதுன்னு சொன்னேன், எனக்கு அந்த கண்ணை தான் நான் முதல்ல இருந்தே குறி வச்சிருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி துரோணாச்சாரியார் உடனே சிரிச்சுட்டு இவனை பார்த்து சொல்றாரு, துரியோதனன் நீ சொன்னீங்கப்பா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தியே, பாத்தியா யார் என்ன பண்றான்ட்டு. அவன் மற்றவர்கள் வேறு விஷயங்களில் தங்கள் கண்கள் வச்சிருந்தார். ஆனால் அர்ஜுனன் தனது இலக்கு பறவையின் கண் மீது வைத்திருந்தான். அவனுடைய இலக்கு என்னமா இருந்தது? பறவையினுடைய கண் மீதில் தான் இருந்தது. அர்ஜுனன் பதில் இலக்கை நோக்கி தனது கவனத்தை நெறிப்படுத்தும் திறன்களில் பிரதிபலிப்பாகும். செறிவு என்பது நாம் இங்கிருந்து கற்றுக்கொள்வது. அர்ஜுனன் மற்ற மாணவர்களைப் போலவே இருந்தார். அவரை தனிமைப்படுத்துவது அவருடைய விருப்ப சக்தி. கவனச்சிதறல்கள் எப்போதும் ஒரு வடிவத்தில் அல்லது இன்னொரு வடிவத்தில் இருக்கும். கவனச்சிதறல்களில் ஈடுபடாமல் இருக்க விருப்பம் தேவை. உறுதிப்பாடு மற்றும் வருமான விருப்ப சக்தி முக்கியம். செறிவு உறுதியுடன் மற்றும் விருப்ப சக்தியுடன் இணைக்கவும் உங்கள் சொந்த அர்ஜுனனாக நம்ம இருக்கணும். டிட்டர்மினேஷன் அண்ட் ஸ்ட்ராங் வில் பவர் இஸ் த கீ சக்சஸ் வரணும்னாக்க டிட்டர்மினேஷன் இருக்கணும், ஸ்ட்ராங் வில் பவர் இருக்கணும். Combine the concentration with determination and willpower. Concentration, determination, willpower 3 சேர்ந்தாதான் நம்ம வெற்றி அடைய முடியும். ஓகேயா? இந்த கதையில இருந்து நம்ம கத்துக்கிறோம். அதனால எல்லாருக்கும் ஒரு காரியம் எடுத்தா அதுல ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கதை. ஓகே, கிளாஸ் முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பத்திதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे श्रद्धात्रय विभाग योगो नाम सप्तदशोऽध्यायः।